விவசாயம். விவசாயம் என்பது இந்த மண்ணின் உறுதி, வலிமை மற்றும் வரலாற்றின் கதை. மேலும் இந்த வரலாற்றில் புதிய பக்கம் எழுத விவசாயத்தை மறுவரையறை செய்ய ஒரு புரட்சியாளர் வருகிறது. மஹிந்திரா ஓஜா விவசாயிகளுக்கு ஒரு நவீன துணை, புதிய நுட்பங்களுடன் கூடிய ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டது. ஓஜா என்பது சமஸ்கிருதத்தில் ஓஜஸ் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது, அதாவது சக்தியின் ஆதாரம். இடைவிடாத முன்னேற்றம், விவசாயிகளின் செழிப்பு, இதுதான் ஓஜாவின் உருவாக்கத்தின் பின்னணியில் உள்ள உத்வேகம். அதனால்தான் 4-wheel drive வரம்பில் புதிய அம்சங்கள் மற்றும் வடிவமைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஓஜா 950 கிலோ வரை தூக்கும் சக்தி வாய்ந்தது. செயல்பாட்டிற்கு அதிகபட்ச சக்தியை வழங்கும் சிறந்த பவர் மற்றும் எடை விகிதம். இது சக்தி வாய்ந்தது போல் வேகமானது. அதன் 2.5 மீட்டர் டர்னிங் ரேடியஸ் புலத்தின் மூலைகளை சுற்றி செல்வதை எளிதாக்குகிறது. அதன் தனித்துவமான வடிவமைப்பு ரோட்டேவேட்டரை டிராக்டரின் மையத்தில் சரியாக பொருத்த அனுமதிக்கிறது. இது இரு திசைகளிலும் துல்லியமான ஆஃப்செட்டை வழங்குகிறது. ஆனால் ஓஜாவை சிறந்ததாக்குவது அதன் 3 டெக்னாலஜி பேக். இது டிராக்டரை மிகவும் எளிதாக பயன்படுத்துகிறது. ப்ரோஜா உற்பத்தி திறன் பேக், உங்கள் அல்டிமேட் கட்டளை மையம். F1 ஷட்டல், உங்களுக்கு பிடித்த வேகத்தில் டிராக்டரை முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி ஓட்டுவதற்கு அவை உங்களை அனுமதிக்கின்றன. இது உங்கள் வேலையை மிகவும் எளிதாக்குகிறது. செயலாக்கத்தின் சிக்கலான செயல்முறை வெட் எலக்ட்ரிக் PTO ஆல் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது ஒரு பட்டனை கொண்டு நீங்கள் செயல்படுத்துதலை இயக்கலாம் அல்லது முடக்கலாம். நவீன 3D இன்ஜின், மிக குறைந்த சத்தம் மற்றும் அதிர்வு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இதன் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் நவீன தோற்றத்தை அளிக்கிறது மற்றும் இருட்டில் தொலைநோக்கு பார்வையை வழங்குகிறது. பகலோ அல்லது இரவோ நீங்கள் உங்கள் நேரத்திற்கேற்ப வெல்ல. மற்றொரு தொழில்நுட்ப மந்திரம், இது டிராக்டர் கட்டுமானத்தில் ஒரு கேம் சேஞ்சர் ஆகும். மயோஜா உங்கள் டிராக்டரை உங்கள் ஸ்மார்ட் போனுடன் இணைக்க உங்களை அனுமதிக்கிறது. முழு டிராக்டர் அனுபவத்திலும் புரட்சியை ஏற்படுத்துகிறது. GPS மூலம் உங்கள் டிராக்டரின் நிலையை ஒவ்வொரு நிமிடமும் சரிபார்க்கலாம் மற்றும் ஜியோ ஃபென்சிங் மூலம் உங்கள் பூப்பகுதியை பார்க்கலாம். கவரேஜ் மற்றும் பயண கால்குலேட்டர் டிராக்டர் பயணம் மற்றும் பணி தரவு பற்றி முழுமையான பகுப்பாய்வை வழங்குகிறது. இது எதிர்கால திட்டமிடலுக்கு உதவும். மயோஜா இது டீசல் அளவுகள், சர்வீசிங் மற்றும் முக்கியமான எச்சரிக்கைகள் ஆகியவற்றை கண்காணிக்கிறது. இது டிராக்டரின் ஃபிட்னஸ் மற்றும் செயல்பாட்டை உறுதி செய்கிறது. இது ரோபோஜாவின் 3வது பேக். இது நவீன தொழில்நுட்பத்தின் ஒரு புரட்சிகரமாக மாறுகிறது. ஆட்டோ PTO ஆன் ஆஃப் ஆனது டிராக்டர் திரும்பும் போது அல்லது ரிவர்ஸ் எடுக்கும் போது தானாகவே PTO-ஐ மூடுகிறது மற்றும் வேலையை தொடங்கும் போது தானாகவே தொடங்கும். டிராக்டரை ரிவர்ஸ் ஓட்டும் போது அல்லது திருப்பும் போது தானாகவே செயல்படுத்தும் லிஃப்ட் அம்சம். டிராக்டர் அதன் அசல் நிலைக்கு திரும்பியவுடன் சாதனம் தானாகவே தரையிலிருந்து தூக்கி அதன் அசல் நிலைக்கு திரும்பும். பறவைகள் கடக்கும் போது கருவியை தூக்கும் தொல்லை இப்பொழுது தீர்ந்தது. அணையின் மீது டிராக்டர் நகரும் போது அணையை கடந்தவுடன் கருவி தானாக உயர்ந்து மீண்டும் நிலை பெறும். இப்பொழுது கருவியை இயக்குவது அல்லது அணைப்பது அல்லது அதை சரியாக மேலும் கீழும் நகர்த்துவது பற்றி கவலைப்பட தேவையில்லை. ரோபோஜா உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. எனவே நீங்கள் முக்கியமான படிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம். ஆட்டோ ஒன் சைட் பிரேக் உதவியுடன் டிராக்டரை சிறிய இடத்தில் திருப்புவது மிகவும் எளிது. இது விவசாயத்தின் புதிய சகாப்தம். எங்க கனவுகள், தொழில்நுட்பம் மற்றும் சாத்தியங்களை நனவாக்கும் சக்தி ஆகியவற்றால் ஆதரிக்கப்படுகின்றன. ஓஜாவுடன் இந்த புரட்சியின் ஒரு பகுதியாக இருங்கள் மற்றும் வளமான எதிர்காலத்தை நோக்கி முன்னேறி செல்லுங்கள். மஹிந்திரா ஓஜா, த பவர் ஹவுஸ் ஆஃப் எனர்ஜி.